வெல்கம் டு வில்ஸ் பாய்ஸ். வந்து பார்த்தீங்கன்னா இந்த வில்ஸ் போட் ஹவுஸ் என்ற இடத்துல கல்லூரி மாணவர்கள், மருத்துவக் கல்லூரி மாணவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், பொறியியல் கல்வி மாணவர்கள் போன்ற அனைத்து மாணவர்களுக்கும் இலவசமாக மீன் பிடிப்பது எப்படி என்ற ஒரு ஒர்க் ஷாப்பும், ஹைக்கிங் மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே நடந்து போகிற ஒரு ட்ரெக்கிங் ஒரு ப்ரோக்ராமும் வந்து இலவசமாக பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த பயிற்சியை அனைவரும் பெற்றுக்கொண்டு ஒரு நல்ல ஒரு மனநிலையில் போவதற்காக இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் எந்த கல்லூரியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் வில்ஸ் நிறுவனத்தை தொடர்பு கொள்ளலாம். வில்ஸ் போட் ஹவுஸ் என்ற நிறுவனம் தான் இதற்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணி வில்ஸ் பாய்ஸ் என்றவங்க இதை செய்கிறாங்க. வாங்க எல்லாரும் உள்ள போகலாம். வெல்கம் டு வில்ஸ் பாய்ஸ் அண்ட் வில்ஸ் போட் ஹவுஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஹைக்கிங் போக போகிறோம். அதாவது மேங்க்ரோவ் ஐலாண்டில் வந்து ஹைக்கிங் போகிறோம். இந்த மேங்க்ரோவ் ஐலாண்ட் வந்து 3 விதமான நிலப்பரப்பை சார்ந்திருக்கும். அதை நம்ம போக போக அந்த ஹைக்கிங்கில் ஃபுல்லாக தெரிஞ்சுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஹைக்கிங் வந்து டோட்டலாக வந்து ஒரு 1.5 கிலோமீட்டர்ஸ் கவர் பண்ணக்கூடியது. அதாவது 3 விதமான நிலப்பரப்பு. ஒன்று பார்த்தீங்கன்னா சைடில் ஃபுல்லாக மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்டால் சூழ்ந்திருக்கும். நடுவில் பார்த்தீங்கன்னா கருவேலங்காடு இருக்கும். அதாவது இந்த மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட் டு கருவேலங்காடு இந்த நிலப்பரப்பை பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து எப்போவுமே ட்ரையாக தான் இருக்கும். இது வந்து எப்போவுமே வந்து ஈரப்பதமாக தான் இருக்கும் அந்த மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்டில். ஆனால் அந்த கருவேலங்காட்டில் எப்போவுமே ட்ரையாக தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹைக்கிங் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த இடத்துல தான் எப்போவுமே ஹைக்கிங் ஸ்டார்ட் பண்ணுவோம். அந்த ஃப்ளாக் இருக்கும். அந்த ஃப்ளாக் வந்து இண்டிபெண்டன்ஸ் டே அன்றைக்கி ஏற்றினது. பாண்டிச்சேரியிலே ஒரு 3வது பெரிய ஃப்ளாக் இது தான். இந்த தீவுக்கு பேர் வந்து மோடி தீவுன்னு சொல்லுவாங்க. அது ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே இருக்க மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட் எதுவும் அழியாமல் இருக்கணுன்றதுக்காக மோடியோட பேர் வச்சுருக்காங்க இந்த தீவுக்கு. இப்போ நம்ம அந்த 3 விதமான நிலப்பரப்புன்னு சொன்னோம். ஒன்று வந்து மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட், அப்புறம் கருவேலங்காடு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே சென்ட்ரல் விவசாயம் பண்ணுறாங்க. இந்த தீவில் ஃபுல்லும் உப்பு தனியாக இருக்கும். ஆனால் நடுவில் மட்டும் விவசாயம் பண்ணுறாங்க. அது எப்படின்றதையும் வில்ஸ் பாய்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. வில்ஸ் பாய்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்டிக்கை கொடுத்துருவாங்க. கையில் ஸ்டிக்கும் பூட்ஸும் கொடுத்துருவாங்க. நம்ம எப்போவுமே ஸ்டிக்கை யூஸ் பண்ணி தான் நடக்கணும். அந்த ஸ்டிக்கை யூஸ் பண்ணால் தான் நம்ம நடக்கிற சேத்துல, மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்னால எப்போவும் சேருக்குன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த சேத்துல கீழே விழாமல் நடக்க முடியும். அதுக்கப்புறம் அந்த இன்ஸ்ட்ரக்ஷனில் முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்டில் இருக்க ட்ரீஸ் எல்லாமே, அதாவது மேங்க்ரோவ் ட்ரீஸ் எல்லாமே அந்த ரூட்ஸாலையும் லீஃபாலையும் தான் சுவாசிக்கும். இங்கே இருக்க மேங்க்ரோவ் ரூட்ஸை யாரும் மெரிக்காமல் அதுக்கு அந்த பாத்வேலே நடந்து போக சொல்கிறாங்க வில்ஸ் பாய்ஸ். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த ரூட்ஸை மெரிக்கும் போது அந்த ரூட்ஸ் உடஞ்சி அதோட சுவாசம் கட் ஆகிறதுனால அது மரங்கள் சாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு எல்லோரும் சேத்துல நடந்தால் தான் அவங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருக்குன்னு சொல்லி வில்ஸ் பாய்ஸ் நம்புகிறாங்க. இந்த ஹைக்கிங் செஷனை பொறுத்த வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த வெளியே அந்த ஹீட்டை விட அந்த மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்குள்ளே வந்தோடனே ஒரு கூலிங் கிடைக்கும். ஏன்னா அந்த மேங்க்ரோவ் ட்ரீஸ் வந்து 24 hours ஆக்சிஜன் கொடுக்கறதுனால நம்மளுக்கு எந்த ஒரு ஹீட்டும் தெரியாது. உள்ளே வந்தோடனே ஒரு சந்தோஷமாகவும் இருக்கும். ஒரு புத்துணர்ச்சியோட ஒரு கூலிங்கை நம்ம அனுபவிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்டில் இருக்க அந்த மேங்க்ரோவ் ட்ரீஸோட வகைகள் பார்த்தீங்கன்னா ஒரு 6 டைப்ஸ் இருக்குது. ஆனால் நம்ம பாண்டிச்சேரியில் 3 டைப்ஸ் மட்டும் தான் இருக்குது. அந்த 3 டைப்ஸில் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவிசீனியா, ரைசோஃபோரா, அப்புறம் பார்த்தீங்கன்னா புரூக்கேரியா. இந்த 3 விதமான ஃபாரஸ்ட்டை மட்டும் தான் பாண்டிச்சேரியில் சூழ்ந்துருக்குது. இந்த மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்னு சொல்ல போனால் இந்த 3 விதமான ஃபாரஸ்ட் மட்டும் தான். காலேஜ்லேருந்து வரும். இன்றைக்கி வந்து ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் டேஸ் அண்ட் வில்ஸ் போட் ஹவுஸ் கூட்டிகிட்டு வந்தாங்க எங்கள் ஸ்டாஃப்ஸும். இங்கே வந்து ஹைக்கிங், ஃபிஷ்ஷிங்லாம் சொல்லி கொடுத்தாங்க. ஜாலியாக இருந்துச்சு இன்றைக்கி டே. கூடயே வந்து வில்ஸ் பாய்ஸ் அவங்க கூடயே இருந்து எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. எப்படின்னா வந்து நெட் யூஸ் பண்ணணும், ஃபிஷ்ஷிங்லாம் பிடிக்கணும், எப்படி சொல்லி கொடுத்தாங்க. அந்த சேஃப்டி பார்த்தோன்னா அவங்க கூடயே இருக்கிறதுனால சேஃப்டியாகவும் இருந்துச்சு. அந்த டிரைவிங்காக இருக்கட்டும், ஸ்பீட் லிமிட் எல்லாமே வந்து நமக்கு ஏற்ற மாதிரியே செஞ்சாங்க. அண்ட் நிறையா வந்து சொல்லி கொடுத்தாங்க. அந்த மாதிரி ஃபிஷ்ஷிங் மெத்தட்ஸ்லாம் எவ்வளோ இருக்குது அதெல்லாம் வந்து சொல்லி கொடுத்தாங்க.
மேங்கோ ஃபாரஸ்ட் பற்றி சொன்னாங்க. அந்த ஒவ்வொரு ட்ரீஸு அதை எப்படி பொல்யூஷன் ஆகுது, பிளாஸ்டிக்கால் எப்படி ஃபிஷ்ஷஸ்லாம் வந்து அழியுது, அதை பற்றிலாம் சொன்னாங்க. அந்த இதில் வந்து நிறைய அவேர்னஸ் வந்து நமக்கு கிடச்சி. இந்த மாதிரி பிளாஸ்டிக்ஸ் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஆனால் நாம் யூஸ் பண்ணுறது சுற்றி திரும்ப நமக்கு ஏதாவது ஹார்ம்ஃபுல்லாக வருது, இதை பற்றிலாம் வந்து சொன்னாங்க. ஆனால் இந்த அவேர்னஸை இங்கே இல்லாமல் நம்ம இன்னும் கொஞ்சம் வந்து ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸில் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணணும். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு எங்களுக்கு. தேங்க்யூ. இப்போ பார்த்தீங்கன்னா 20 மினிட்ஸ் ரெஸ்ட்டுக்கு அப்புறம் நம்ம ஃபிஷிங் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதாவது அந்த செகண்ட் செஷன் சொல்லக்கூடிய அந்த நம்ம ஃபிஷ்ஷிங்கில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த மீனவர்கள் எப்போவுமே ஃபிஷிங் வந்து ஃபிஷ் பிடிக்க தான் போவாங்க. ஆனால் அந்த ஃபிஷ் பிடிக்கிறப்பவும் நமக்கு எவ்வளோ பிளாஸ்டிக்ஸ் வருது, வலைகளில் ஃபிஷ்ஷோட பிளாஸ்டிக்ஸ் தான் மோஸ்ட்டாக வருது. அந்த பிளாஸ்டிக்ஸை வலையிலேருந்து ரிமூவ் பண்ணும்போது வலைகள்லாம் எந்த அளவுக்கு கிழியுதுன்றதை நம்ம இந்த ஃபிஷிங் செஷனில் பார்க்க போகிறோம். இந்த ஃபிஷிங் மெத்தட் பார்த்திங்கன்னா ஒரு கில்லட் மெத்தட் சொல்லுவோம். இது வந்து ஒரு குரூப் ஆஃப் ஃபிஷ்ஷஸை பிடிக்கக்கூடியது. அதாவது மீன்கள் கூட்டமாக வந்தால் அந்த கூட்டத்தை வளைச்சி பிடிக்கக்கூடிய மெத்தட் தான் இது. இந்த கில்லட் மெத்தட் பார்த்திங்கன்னா ஃபுட் ரோப், ஹெட் ரோப், இந்த மாதிரி 2 ரோப்பை கொண்டு இருக்கும். இந்த 2 ரோப்லேயும் வந்து 2 பேர் இருந்து வலையை விடணும். குரூப் ஆஃப் ஃபிஷ்ஷஸை பார்த்து தான் அந்த வலையை விடணும். அப்போ தான் மீன்கள் நம்மளுக்கு கிடைக்கும். அது ஹில்ஸ் பாய்ஸ் வந்து எப்படி ஸ்டூடெண்ட்ஸ் வலையை விடணும்னு சொல்லிட்டு சொல்லிக் கொடுக்கறத நீங்கள் பார்க்கலாம். இந்த வலையை தண்ணியில் விடும்போது பார்த்தீங்கன்னா கையில் இருந்த அந்த ரிங்கு, பேஸ் லைட், செயின் இது மாதிரி எதுவுமே கையில் இருக்கக்கூடாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா வலையில் மாட்டிக்கிட்டு அது எல்லாமே தண்ணிக்கு போயிடும். சம்டைம்ஸ் அதை மாட்டிக்கிட்டு நம்மளையும் தண்ணிக்கு இழுக்கிற வாய்ப்பு இருக்குது. அதனால் அவங்களுக்கு முன்னாடியே நாங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துட்டோம். அதெல்லாம் கழட்ட சொல்லிவிட்டு என்னதான் கேட்பீங்க, அது தெரிஞ்ச கருத்தானே. நீங்களே லைவாக ஃபிஷிங் பண்ணி நீங்களே அதை எடுத்துகிட்டு போகலாம். நீங்களே ஃப்ரை பண்ணி சாப்பிட்லாம். ஸ்லோவாக இருங்க. ஈவனாக இருக்குங்க. உங்களுக்கு யார் மேலே கோவமா அப்படியே தூக்கி விட்டடிங்க. ஒரு வாரம் அவருக்கு பார்த்துக்கோ. அவங்களால முடியல, ஹெல்ப் பண்ணுங்க. பிடிக்காதீங்க, விடுங்க, பிடிக்காதீங்க. அந்த குருமாத்தை கழிச்சுட்டா நல்லா இருக்கும். இல்லை தண்ணியில் நீங்கள் மறக்க வேண்டிய நிலைமை வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக வலையை விட்டு முடிச்சாச்சு. இப்போ வலையை விட்டு முடித்ததும் அந்த ரவுண்டாக வளைச்சிருக்க அந்த வலைக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா அந்த குரூப் ஆஃப் ஃபிஷ்ஷஸ் இருக்கும். அந்த குரூப் ஆஃப் ஃபிஷ்ஷஸை எப்படி வலையில் மாட்ட வைக்கிறதுன்றதை நீங்களே பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த இன்ஜினோட சவுண்டு உங்களுக்கு கேட்டிருக்கும். இந்த இன்ஜினோட சவுண்டை யூஸ் பண்ணும்போது என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த மீன்கள் எல்லாம் பயந்து பிரித்து வலையில் மாட்டிக்கும். அதுக்காக தான் இந்த இன்ஜின் சவுண்டு யூஸ் பண்ணுறாங்க. இது கடல்லையும் இதே மெத்தட் தான் யூஸ் பண்ணுவாங்க. எங்கே போனாலும் குரூப் ஆஃப் ஃபிஷ்ஷஸை பிடிக்கணும்னா அவங்க இந்த மெத்தட் தான் யூஸ் பண்ணுவாங்க. அது மாதிரி இன்ஜினோட சவுண்டை யூஸ் பண்ணும்போது மீன்கள்லாம் பயந்து பிரித்து வலையில் மாட்டிக்கும். ஒரு வழியாக ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வலையை இழுக்கிறாங்க. இப்போ வலையை இழுக்கிறப்போ ஃபிஷ்ஷஸ் வரும். அது கூடவே பிளாஸ்டிக்ஸ் எவ்வளோ வருதுன்றதை நீங்கள் பார்க்கலாம். இந்த ஃபிஷ்ஷிங்கில் பார்த்தீங்கன்னா சில டைமில் வந்து இந்த நம்ம கையாள முடியாத அளவுக்கு ஒரு சில ஃபிஷ்ஷஸ் வரும். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த விஷம்னு சொல்லுவோம். விஷம்னா ஒரு மனிதனை கொல்ற அளவுக்கு விஷம் கிடையாது. அந்த குத்துனா நம்மளுக்கு டிடி போடுற அந்த லெவலுக்கு வரைக்கும் அது அந்த மாதிரி ஃபிஷ்ஷஸ்லாம் இருக்கும். அதெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸை கையாள விடாமல் ஹில்ஸ் பஸ்ஸை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த ஃபிஷிங் செஷனை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராமாக எடுத்துகிட்டு போக மாட்டோம். ஸ்டூடெண்ட்ஸ்லாம் கண்டிப்பாக லைஃப்பில் ஃபிஷிங் பண்ணியிருக்க மாட்டாங்க.
மிஞ்சி மிஞ்சி போனால் மேக்ஸிமம் அந்த தூண்டி போகிறதெல்லாம் நிறுத்திருப்பாங்க. இந்த மாதிரி போட்டில் போயிட்டு ஒரு கில்லட் மெத்தடை யூஸ் பண்ணி ஃபிஷிங் பண்ணுறதெல்லாம் கண்டிப்பாக யாரும் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதனால் அவங்களுக்கு ஒரு புதிய எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்ததோட நாங்கள் ஒரு சின்னதாக அவேர்னஸ், அதாவது ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அந்த அவேர்னஸ் ப்ரோக்ராம் மாதிரி எடுத்துகிட்டு போகாமல் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்துட்டு எங்களுக்கு தேவையான அவேர்னஸ் நாங்கள் கேட்க போகிறோம். இந்த ஃபிஷ்ஷை காட்டுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷஸ்லாம் நிறைய வரதை நீங்கள் பார்க்கலாம். அதை பார்த்து ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ரொம்பவே என்ஜாய் பண்ணுறாங்க. அவங்க என்ஜாய் பண்ணுறதை பார்த்து வில்ஸ் பாய்ஸ்க்கு ஒரு எனர்ஜிட்டிக்காக இருக்குது. ஏன்னா நம்ம கூட்டு வரது அந்த என்ஜாய் பண்ண வைக்கிறதுக்கு தான். அதுக்கப்புறம் தான் நம்ம அவேர்னஸை நம்ம சொல்ல போகிறோம். இந்த ஃபிஷ்ஷஸ் வரதை நீங்கள் பார்க்கலாம். அது கூடவே கொஞ்சம் பிளாஸ்டிக்ஸும் நீங்கள் கவனிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஃபிஷ்ஷஸை எப்படி வலையிலேருந்து எடுக்கணும்ன்ட்டு வில்ஸ் பாய் சொல்லி கொடுக்குறாங்க. ஃபிஷ்ஷை வந்து வலையிலேருந்து எடுக்கிறதுக்கு ஒரு மெத்தட் இருக்குது. அதுபடி தான் எடுக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அது அப்போ தான் வலையை கிழிக்காமல் எடுக்க முடியும். அது தலை வழியாக தான் எடுக்கணும். அப்போ தான் அந்த வலைக்கு எந்த ஒரு சேதாரமும் ஆகாமல் அந்த ஃபிஷ்ஷஸை சேஃபாக எடுத்து முடிக்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பிளாஸ்டிக்ஸை வலையிலேருந்து எடுக்கணும். இந்த ஃபிஷ்ஷஸை கூட நம்ம ஈஸியாக வலையிலேருந்து எடுத்துடலாம். ஆனால் அந்த பிளாஸ்டிக்ஸ் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த ஒரு பிளாஸ்டிக்ஸ் எடுக்கிறதுக்கே நமக்கு 10 to 15 minutes கிட்ட ஆகும். அந்த மாதிரி இருக்கிறப்போ இவ்வளோ பிளாஸ்டிக்ஸ் கிடைக்கிறப்போ அதை எப்படி வலையிலேருந்து எடுக்கிறது, சிக்க மாட்டாமல் இருக்கிறதுலாம் அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த நம்ம லேண்ட்லேயும் பார்த்தோம் பிளாஸ்டிக்ஸ், இப்போ தண்ணிலையும் பார்க்குறோம் பிளாஸ்டிக்ஸ். இந்த பிளாஸ்டிக்ஸால் தான் இவ்வளோ பிரச்சனையும். ஃபிஷிங் கூட சரியாக பண்ண முடியும். அது கொடை வெளிய வருது. திரிபுரா டக்கு திரிபுரா. ஏய் மலைனால சாடுறா திரிபுரா. இது பிரெக்னன்ட்டா இருக்கு. எத்தனை மந்த்? தெரியல. எதுவும் பண்ண முடியல. எவ்வளவு பிளாஸ்டிக்ஸ் வந்து பாருங்க. இந்த பேட்சில் பார்த்தீங்கன்னா ஃபிஷ் கொஞ்சம் கம்மியாக தான் பிடிச்சிருக்காங்க. ஆனால் பிளாஸ்டிக்ஸ் அதிகமாக பிடிச்சிருக்காங்க. இருந்தாலும் நாங்கள் எதிர்பார்த்ததை விட அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா அவங்க இடத்துல இருந்து நம்ம யோசிச்சு பார்த்தோம், புதுசாக ஃபிஷிங் பண்ணுறப்போ வலையில் அந்த ஃபிஷ்ஷஸ் வரும்போது அதை கையில் பிடிக்கிற சந்தோஷம் இருக்குதுங்களே, அது ஒரு தனி சுகம் தான். அது ஒரு புதுவிதமான சந்தோஷமாக இருக்கும். கண்டிப்பாக அவங்க ரொம்ப என்ஜாய் பண்ணுறதை நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். நான் எடுக்கவா? அப்படி எடுத்தால் எடுக்க முடியாது. பற்றி தான் பேக்கணும். அப்படிதான் ஒரு ஓரமாக போட்டுருங்க. நிறைய ஃபிஷ் கிடைக்குது போல. ஒரு ஆள் இழுத்துட்டே இருக்கணும். நம்ம வலையை விட்டோன்னா இன்னும் பிளாஸ்டிக் அதிகமாக ஏறிடும். இது ஒன்று வந்து அது புடி, மீனை புடி. யாரா? இதோ ஒரு மீன் இருக்கு, ஒரு மீனை புடி. இதோ ப்ரோ அதை விட்டுருங்க. இந்த மாதிரி மீன் வந்தால் விட்டுருங்க. இதை கை வைக்காதீங்க. இந்த மாதிரி மீன் விட்டா கை வைக்காதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷஸ் பிடிச்சி அந்த நெட்ஸை நம்ம கிளியர் பண்ணிவிட்டு அந்த நெட்ஸை நம்ம அங்கே கரைக்கு போயிட்டு வர க்ளீன் பண்ணணும். அப்போ தான் நெக்ஸ்ட் டைம் அதை ஃபிஷிங் பண்ண முடியும். என்ன சொல்லுங்க? அது கிட்டத்தட்ட ஒரு 1 hour ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஃபிஷிங் முடிக்க போகிறோம். இப்போது ரெடி 1 2 3 ஸ்டார்ட். ஸோ முதல்ல இந்த ட்ரிப் அரேஞ்ச் பண்ணதுக்கு ஃபஸ்ட்டு தேங்க்ஸ் வந்து குரன் சார் சொல்லணும். சார் இட்ஸ் அ வண்டர்ஃபுல் ட்ரிப். எங்கள் பசங்க வந்து ஹாஸ்பிட்டல் பேஷண்ட்ஸ் பெயின் வரிஸ் அதில் தான் ரொம்ப பார்த்துட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு என்ன சொல்லணும்னா அவங்களுக்கு ஒரு புது ரெஃப்ரெஷ்மெண்ட் கிடச்சிது இங்கே வந்ததுனால. இல்லையாம்மா? ஒரு நைஸ் ட்ரிப். நான் காலேஜில் அவங்க வேறு சுச்சுவேஷன் வேறு என்விரான்மெண்ட்டில் இருப்பாங்க. ஸோ இது வந்து அப்பார்ட் ஃப்ரம் லேர்னிங் அவங்களுக்கு ஒரு தனி இதுவே இருந்துச்சு இல்லையா இப்போ இந்த ட்ரிப். ஸோ மோரோவர் இங்கே நிறைய கற்றுக்கிட்டாங்க எங்கள் பிள்ளைங்க. ஸோ தெரிஞ்சது இல்லையா பிளாஸ்டிக்ஸ் எவ்வளோ அஃபெக்ட் பண்ணுது நம்ம லைஃப்ன்ட்டு. ஸோ ஹவு டு ப்ரிவெண்ட் தீஸ் ரிவர்ஸ் அண்ட் மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட் ஆல் தோஸ் திங்ஸ் நம்ம நிறைய லேர்ன் பண்ணிக்கணும். ஸோ மோரோவர் சொல்லணும்னா உங்கள் பாய்ஸ் தே ஆர் வெல் டிசிப்ளின்ட். அதுதான் ஃபஸ்ட்டு சொல்லணும். ரொம்ப நல்லா பிஹேவ் பண்ணாங்க எல்லாருக்கிட்டையும். ஏன்னா நாங்கள் எல்லாம் கேர்ள்ஸ் கூட்டிகிட்டு வந்திருந்தோம். ஸோ நல்லா பிஹேவ் பண்ணாங்க, நிறைய ஹெல்ப் பண்ணாங்க, நிறைய சொல்லிக் கொடுத்தாங்க, இல்லையா நிறைய சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ தேங்க்யூ ஆல் பாய்ஸ் ஃபார் யூ. தென்
இன்னும் என்ன சொல்லணும்னா நீங்கள் ரொம்ப ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் பண்ணி கொடுக்குறீங்க, அது ரொம்ப சந்தோஷம் சார். இருந்தாலும் நீங்கள் ஏதாவது ஒரு மினிமம் அமௌண்ட் கூட வாங்கியிருக்கலாம் எங்கள் பிள்ளைங்க கிட்ட. ஏன்னா உங்களோட சப்போர்ட்டுக்கு நாங்கள் ஒரு அமௌண்ட் கேட்டு 3 அமௌண்ட் கேட்டுருக்கோம். அப்படிங்களா? அந்த அமௌண்ட் இவங்க செஞ்சாலே எங்களுக்கு அது போதும். ஏன்னா உங்களுக்கு மெயின்டெனன்ஸ்க்காக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? அது மாதிரி நீங்கள் எங்களுக்கு சந்தோஷம் தான். இருந்தாலும் எங்களோட சஜஷன் நீங்கள் கேட்டு கூட வாங்கிக்கோங்க. ஒரு 10-20 ரூபாய் கொடுத்தா கூட உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்ல மெயின்டெனன்ஸ் ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. மற்றபடி ஒரு நல்ல என்ஜாய்மெண்ட் இருந்துச்சு சார். தேங்க்யூ ஸோ மச். தேங்க்யூ. నా పేరు కుల్సుమ్. నేను బీఎస్సీ నర్సింగ్ 3rd ఇయర్ చదువుతున్నాను, మదర్ తెరిసా కాలేజ్. ఈరోజు ఆర్ట్స్ అండ్ క్రాఫ్ట్స్ విలేజ్లో మమ్మల్ని ఇన్వైట్ చేశారు. ఫస్ట్ ఆఫ్ ఆల్ అయితే నేను చాలా హ్యాపీగా ఫీల్ అవుతున్నాను ఇలాంటి ఆపర్చునిటీ ఇచ్చినందుకు. నార్మల్గా అయితే ఒక్కొక్క పర్సన్ నుంచి 2000 తీసుకుంటారు, బట్ మేము ఫ్రీగా వస్తున్నాము. సో చాలా వరకు నేర్పించారు సార్. ఇది బోటింగ్, హైకింగ్, ఫిషింగ్, ఇంకా ప్లాస్టిక్స్ వల్ల ఏమేమి లాసెస్ ఉన్నాయి, మ్యాంగ్రూవ్ ఫారెస్ట్ యొక్క ఇంపార్టెన్స్, ప్లస్ సేఫ్టీ కూడా చాలా బాగుంది. సో మేము చాలా హ్యాపీగా ఫీల్ అవుతున్నాం ఈ ఆపర్చునిటీ ఇచ్చినందుకు. థ్యాంక్ యూ సార్.